ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வித்தியாசமான, ஒரு விசித்திரமான, ஒரு ஆச்சரியமான ஒரு புதிய நியூஸ் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கேரள மாநிலத்தில் ராஜ்மோகன் அப்படிங்கிற ஒரு மனிதர் இருந்தார். அவர் சின்ன வயசாக இருக்கும் பொழுது அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. அவங்க அம்மா இறந்து போன காரணத்தினாலையும் அவங்க குடும்ப சூழ்நிலை காரணத்தினாலையும் அவர் தற்கொலை பண்ண முயற்சிருக்கார். தற்கொலை பண்ண முயற்சி பண்ணி டிரான்ஸ்ஃபார்மரத்தில் ஏறி டேரெக்டாக கரண்ட் பாஸ் ஆகும் பாருங்கள், அந்த கம்பியில் கையை வச்சுருக்காரு. பட் அவருக்கு எந்த ஒரு ஆபத்துமே நேரிடலை. ஆனால் அவரே ஆச்சரியம் அடைஞ்சிருக்காரு. என்னடா நமக்கு வந்த சோதனை, நம்ம தற்கொலை பண்ணாலும் வந்தால் நமக்கு எந்த ஒரு ஆபத்துமே நேரிடலை அப்படின்னு அவரே ஆச்சரியம் அடைஞ்சிருக்காரு. இதை போய் மக்கள்கிட்ட சொல்லியிருக்காரு. பட் மக்கள் நம்பவே இல்லை. இப்போ நான் சொல்கிறத நீங்கள் நம்ப மாட்டீங்க. நீங்கள் என்ன நினைப்பீங்க, என்ன நான் சொல்கிறேன் பாருங்கள், கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு நினைப்பீங்க. ஒரு சில பேர் என்ன நினைப்பீங்க, இது ஒரு வகையான உருட்டு அப்படின்னு கூட நினைப்பீங்க. பட் இது ஒரு வகையான உருட்டும் கிடையாது, கம்பி கட்டுற கதையும் கிடையாது. இது உண்மை. இது மக்கள்கிட்ட போய் சொல்லியிருக்காரு. மக்கள் நம்பாத காரணத்தினால அவங்க மக்கள் முன்னாடியே அவர் தன் மூலம் கரண்ட் பாஸ் ஆகிறத செஞ்சு காமிச்சிருக்காரு. அப்போ தான் மக்கள் நம்பியிருக்காங்க. அறிவியல் அறிஞர்களும் இதை கண்டு வியப்படைந்திருக்காங்க. என்னடா சாதாரண மனுஷன் மூலம் கரண்ட் பாஸ் ஆனிச்சுன்னா அப்போவே அவங்க உயிரிழக்க நேரிடும் பொழுது இந்த மனிதனிலிருந்து கரண்ட் பாஸ் ஆகுதே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியை மேற்கொண்டிருக்காங்க. ஆராய்ச்சியை மேற்கொள்ளும் பொழுது சாதாரண மனுஷனை விட இந்த மனிதன் மேல் 10 மடங்கு எதிர்சக்தி அதிகமாகவும் 300 வோல்டேஜ் தாங்கக்கூடிய பவர் இவர்கிட்ட இருக்குது. அதனால தான் இவருக்கு எந்த ஒரு ஆபத்து நேரிடலை அப்படின்னு ஆராய்ச்சியில் தெரிஞ்சிருக்கு. அதிலிருந்து இந்த மனுஷனை ராஜ்மோகன் அப்படின்னு கூப்பிட்றதை விட எலக்ட்ரான் மோகன் அப்படின்னு அவங்க கூப்பிட்ருக்காங்க. எல்லாருமே கூப்பிட்ருக்காங்க. பட் இந்த வீடியோ உங்களுக்கு புது வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். புது வீடியோவாக இருந்தால் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.